வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு சுண்டல் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்கும்ல அந்த சுண்டல். இந்த சீசனில் வந்து இது இங்கே வந்து கிடைக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். இதோட கீரை கூட வந்து இங்கே வந்து கிடைக்கிது. நான் உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். ஆனால் நான் இன்னும் அந்த கீரை வந்து நான் பண்ணது கிடையாது. சுண்டல் வேணால் நான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பராட்டா பண்ணுவாங்க, அப்புறம் வந்து சும்மா கிரேவி மாதிரி வைப்பாங்க, அப்புறம் டிக்கா இந்த மாதிரி நிறையா பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல அந்த பயிரை வந்து கழுவிட்டு அது கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெட்டி போட்டிருக்கேன். இதோட உப்பு கலந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சிடலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த குழம்புக்கு ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, அப்புறம் வரமிளகா, அப்புறம் 2 3 பூண்டு, வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு தேங்காயும் நல்லா வதக்கிட்டு இதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூட வந்து தனியா பவுட்ரு வந்து நான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வர மல்லி இருக்கு இல்லையா, அது கூட போட்டு வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சோம் இல்லையா, இது நான் 2 சீட்டி விட்டுருக்கேன், அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப மசியக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். அதிலேருந்து கொஞ்சோண்டு சுண்டல் எடுத்து இந்த மசாலாவில் போட்டு நான் வந்து பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கூட வந்து நான் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, அந்த வரமிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மி தான், அதனால தான் நான் கொஞ்சமாக மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். போட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி 2 3 வந்து அதில் நசுக்கி விட்டுறலாம். அது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு இல்லையா, அதனால் 2 3 வந்து நசுக்கி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சுண்டலையும் நம்ம எடுத்து இது கூடயே போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வச்சுருங்க. மசாலாலாம் கொஞ்சம் அந்த மஞ்சத்தூள் அந்த இதோட கொஞ்சம் வந்து அது கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திறந்து விட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை அது கூட போட்டுக்கலாம். அது கூட போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதையே இதில் ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. நான் மிக்ஸி ஜார் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் மீதி இருந்த அந்த சுண்டல் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை நான் வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு உப்பு தேவைன்னா உப்பும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். இது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, கரம் மசாலா வந்து கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன் நான் மேலாக. அவ்வளோதான். கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால நான் போடல. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, சாதம், இந்த மாதிரி தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து நம்ம இந்த பச்சை சுண்டல் இருக்கு இல்லையா, இது வந்து சூப்பராக டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது கிடச்சிச்சின்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.